Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna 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 Krishna, please help me. நம்ம இத்தனை நாள் வந்து கிருஷ்ணர் வந்து கிளம்பிட்டே இருக்காரு. 8வது அத்தியாயத்துல இருந்து கிளம்பிட்டே இருக்காரு துவாரகைக்கு. மக்கள் வந்து விடவே மாட்டேன். சோ இங்க வந்து நம்ம அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். போறதுக்கு முன்னாடி நம்ம ரேஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயேத். நஷ்டப்ராயேஷு அபதரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவான் உத்தம ஸ்லோகே பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. பிரபுபாத் கி ஜெய். பிரபுபாதர் இதெல்லாம் எழுதல அப்படின்னா நம்ம எல்லாம் வந்து படிக்கவும் மாட்டோம். அதனால அவருக்குதான் வந்து இந்த நன்றியை உரித்தாக்க நம்ம 10வது 1வது கேண்டோ 10வது அத்தியாயம் நம்ம தொடர போறோம். போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? போன அத்தியாயத்துல யார் பத்தி பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா. போன அத்தியாயத்துல பீஷ்மர் பத்தி பார்த்தோம். வியாசர் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த சீனை வந்து கிரியேட் பண்றாரு. எப்படி அப்படின்னா, அது வரைக்கும் போர்லாம் நடக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பறவைகள்லாம் அப்படி இப்படி ஓடிண்டே இருந்துதான். ஈஸ்வர் வந்து படிக்கல விழுந்துட்ட அப்புறம் ஒரு மரண அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இருந்துதான். அவர் வந்து கிருஷ்ணர் வந்து அனுப்புறாரு. யாரு அவரோட உயிர் பிரிய போறது அப்படின்றது கிருஷ்ணருக்கு வந்து தெரியும். உடனே வந்து யுதிஷ்டர் அவங்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க போய் பீஷ்மர்கிட்ட போய் அவங்களோட அட்வைஸ் கேட்டுவாங்க. அது எப்படி நாட்டை ஆளணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதெல்லாம் வந்து கேளுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து நம்மளுக்கும் ஒரு லெசன் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல பெரியவங்க இருக்கும் போதே நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அது அத்தனையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுன்றது நம்மளுடைய கடமை. ஏன்னா அவங்க கிளம்பி போயிட்ட அப்புறம் நம்ம என்ன பண்றது ஏது பண்றதுன்றது தெரியாது. ஏன்னா இறப்பு என்பது எந்த சமயத்துல வேணாலும் வரக்கூடியது. அதனால வந்து இருக்கும்போதே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்ல அப்படின்னா நம்ம அர்ஜுனர் வந்து கேட்கிற மாதிரிதான் 17வது அத்தியாயத்துல வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு வந்து பண்றாங்களே, இது வந்து சத்துவ குணமா ரஜோ குணமா தமோ குணமா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. பகவான் அதுக்கு வந்து சொல்றாரு, அவங்களுடைய குணங்களும் அவங்களுடைய வழிபாட்டு முறையும் அப்படின்றதான். சோ இவங்க வந்து பெரியவங்க இல்லை அப்படின்னா இவங்களாவே ஒரு வழிபாட்டு முறையை வந்து கொண்டுருவாங்க. சோ அது வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த ஃபேமிலி சக்சஷன் அதுதான் வந்து சொல்றது, பரம்பரை வாயிலாக வரக்கூடியது வந்து அது வந்து விட்டு போயிடுறது அப்படின்ற மாதிரி அர்த்தமா இருக்கு. அதனால நம்ம வந்து பெரியவங்க இருக்கும்போது நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு இங்க வந்து இந்த இது மூலமா வந்து நம்மளுக்கு வந்து தெரியறது. சோ எல்லாரும் வந்து பஞ்ச பாண்டவர்கள் அத்தனை பேரும் வந்து கிளம்புறாங்க. திரௌபதிக்கு மாத்திரம் அதுல வந்து ஒரு உடன்பாடு இல்லை. என்ன அப்படின்னா, திரௌபதி வந்து சிரிக்கிறாங்க. எதுக்காக சிரிக்கிற அப்படின்னு வந்து கேட்ட போது, இவரா வந்து நம்மளுக்கு வந்து எப்படி ஆட்சி புரியறதுன்ட்டு வந்து சொல்ல போறாரு. இவர் தான் வந்து என்ன மானபங்கப்படுத்தின போது அந்த சபையில வந்து வாயமூடின்னு இருந்தாரு. இவர் எப்படி நம்மளுக்கு வந்து எப்படி நாட்டை ஆள்றது அப்படின்றது சொல்லி கொடுக்க போறாரு அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே பீஷ்மர் வந்து சொல்றாரு, நீ சொன்னது கரெக்டு தான்மா. அப்ப வந்து நான் வந்து செஞ்சோற்று கடனுக்காக அவருடைய சாப்பாடை நான் வந்து சாப்பிடுறது. இதுல வந்து நம்ம 17வது அத்தியாயத்துல வந்து சொல்றாங்க இல்லையா, சாப்பாடு எல்லாம் எப்படி அப்படின்றதெல்லாம். ஒரு சாப்பாடை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குணங்கள்லாம் எப்படி மாறுறது அப்படின்றது வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அது மூலமா அவர் வந்து சொல்றாரு, நீ சொல்றது கரெக்டு தான். நான் அப்போ வந்து துரியோதனன் போட்ட உப்பை வந்து சாப்பிட்டு இருந்தேன். அதனால அவனோட குணமே அவனுக்கு நிறைய வந்தது. அவனோட சொல் பேச்சுதான் நான் கேட்கும்படியா இருந்தது. இப்போ வந்து
நான் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கேன். எப்படி வந்து அந்த அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கும் போது என்னுடைய ரத்தம் அத்தனையும் வந்து கீழே சிந்தியது. புதுசா வந்து பிளட் வந்திருக்கு. அந்த புது ரத்தம் தான் இப்போ வந்து என்ன வந்து உங்களுக்கு வந்து உபதேசம் பண்ண வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. உடனே அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து புரியுறது. உடனே அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லா விஷயங்களையும் வந்து எடுத்து சொல்றாரு. கிருஷ்ணரும் வந்து பக்கத்துலயே இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து எடுத்து சொல்றாரு. விஷ்ணு சகஸ்ரநாமம் எடுத்து சொல்லி கடைசியா வந்து அவர் வந்து கேட்கிறாரு, கிருஷ்ணா நான் உன்னுடைய சதுர்புஜ ரூபன் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து கடைசி ஆசை. பகவான் யாரா இருந்தாலும் அந்த ஆசையை வந்து நிறைவேற்றுற அவருக்கு மாத்திரம் இல்ல, அவர் வந்து ஒரு பெரிய யோகி. மிஸ்டிக் பவர் வந்து ஜாஸ்தி இருக்கு அவர்கிட்ட. அவர் எப்ப இறப்பு வேணும் அப்படின்றது சொல்றாரு, அப்ப வரக்கூடிய யோக சக்தி வந்து பீஷ்மர் கிட்ட வந்து இருந்தது. அதனால அவர் வந்து பகவான்கிட்ட வந்து கேட்கிறாரு, உங்களுடைய சதுர்புஜ ரூபன் நான் வந்து பார்க்கணும், அதை நீங்க எனக்கு காமிங்க அப்படின்னு. உடனே பகவான் வந்து அதை வந்து காமிக்கிறாரு. அப்படியே பார்த்துட்டே இருந்து அவரோட உயிர் வந்து பிரியறது. இது வந்து வியாசர் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த சீனை வந்து பண்றாரு. அப்பெல்லாம் அது வரைக்கும் வந்து பறவைகள்லாம் வந்து சத்தம் போட்டு இருந்தது. அவர் உயிர் பிரிய சமயத்துல பறவைகள்லாம் வந்து சத்தமே இல்லாம அப்படியே பறந்துட்டு இருந்தது. ஏன்னா பறவைங்கெல்லாம் கூட அந்த சோகத்தை வந்து தாங்கிக்க முடியல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா அப்படியே நிசப்தம், எங்க பார்த்தாலும் ஒரே நிசப்தம். அவரோட உயிரை வந்து அப்படியே வந்து பிரியறது. எல்லாரும் வந்து அமைதியா வந்து இருந்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணருக்கு வந்து தெரியும் அது அடுத்தது என்ன நடக்க போறது என்ன அப்படின்றதெல்லாம் வந்து தெரியும் அவருக்கு. அவர் எங்க போறாரு அது அத்தனையும் வந்து பகவானுக்கு வந்து தெரியும். அப்படியே மெதுவா அப்படியே வந்து எல்லாம் வந்து சைலண்டா இருது. அப்படியே வந்து அவர் உயிர் பிரிஞ்சு போறது. பிரிஞ்சிட்ட அப்புறம் என்ன ஆறுது அப்படின்னா எல்லாரும் அவங்களுக்கு வந்து பீஷ்மருக்கு வந்து காரியங்கள் எல்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து வராங்க. சோ அப்போ இவர் வந்து துவாரகைக்கு கிளம்பணும் அப்படின்ட்டு வந்து இது பண்ண போது அவர் இப்ப இது எல்லா ஈமக்கிரியங்கள்லாம் பண்ணிட்டு துவாரகைக்கு கிளம்புறாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உத்தரா வந்து ஓடி வராங்க. அப்புறம் வந்து குந்தி தேவி வந்து அவங்களுடைய பிரேயர்ஸ் எல்லாம் குளோரிபிகேஷன், பகவானை வந்து புகழாரங்கள் வந்து சாத்துறாரு. இந்த இந்த அத்தியாயத்துல நம்ம வந்து பார்க்க போறோம் பகவானுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஷ்மருடைய இது ஆச்சு. அப்புறம் வந்து இப்ப வந்து அவர் வந்து துவாரகைக்கு ரெடியா இருக்காரு போறதுக்காக. அவர் வந்து கிளம்புறதுக்கூடிய சமயம். இந்த சமயத்துல வந்து சவுனக முனிவர் வந்து கேட்கிறாரு. இதான் நான் ஒரு ஜஸ்ட் மாத்திரம் வந்து சொல்லிடுறேன். சவுனக முனிவர் வந்து கேட்கிறாரு, ஆஹ் இவர் வந்து எப்படி ஆளுகின்றார், யுதிஷ்டர் வந்து எப்படி ஆளுகின்றார் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்கிறாங்க சவுனக முனிவர்? சவுனக முனிவர் வந்து அந்த சமயத்துல இருந்தாரா? சவுனக முனிவர் யார்கிட்ட வந்து கேட்கிறாரு? இது வந்து கேள்வி கோஸ்வாமி, சுகதேவ கோஸ்வாமி வந்து கேட்கிறாரு. இது அதுக்கு பாகவதம் தானே எல்லாரும் கற்றுட்டு இருக்காங்க. சோ இது ஒரு ஆமா பாகவதம் வந்து ஆமா பாகவதம் வந்து நம்ம ஆழமா நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னா we have to listen instead of hearing அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சும்மா வந்து இது என்ன இதுல மியூட்ல இருந்துட்டு வீடியோவையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கிறது அப்படின்றது ஜஸ்ட் நான் கிளாஸ் அட்டன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா நின்று உட்காந்து நம்ம ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அது கேட்கறது அப்படின்றது அதான் வந்து லிசனிங் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பாகவதத்தை எப்படி கேட்கணும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. எப்படி கேட்கணும் அப்படின்னா சாதக பறவைன்னு இருக்கு. சாதக பறவை தெரியுமா? சாதக பறவைன்றது அது என்ன பண்ணும், அன்னப்பறவையோட இன்னும் ஒரு படி மேல. அது வந்து என்ன அப்படின்னா ரொம்ப குட்டியா இருக்கும். ரொம்ப குட்டியா இருக்கும். அதோட மூக்கு மாத்திரம் வந்து நீளமா வந்து இருக்கக்கூடியது. அது என்ன பண்ணும் அப்படின்னா சாதாரணமா அந்த பறவை வந்து தண்ணி வந்து எல்லா இடத்துலயும் வந்து குடிக்காது. நீர்நிலைகள்ல அதுல எல்லாம் வந்து குடிக்கவே குடிக்காது. அது வந்து வெயிட் பண்ணும். எதுக்கு வெயிட் பண்ணும்? மழை நீருக்காக வெயிட் பண்ணும். சோ அந்த சாதக பறவை பார்த்தாலே உங்களுக்கு விவசாயிங்களுக்கு எல்லாம் ரொம்ப குஷி ஆயிடும். ஏன் குஷி ஆயிடும் அப்படின்னா நம்ம நிலத்துல தண்ணீர் வரப்போகுது, மழை வரப்போகுது அப்படின்னு அவங்க ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. சோ அந்த சாதக பறவை வந்து மழை வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது மாதிரி வந்து பொறுமையா வந்து காத்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்ம வந்து பாகவதத்தை கேட்கணும் அப்படின்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹன்சா பறவை. ஹன்சா பறவை அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து அன்னப்பறவை. நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம ஜாஸ்தி பார்க்க முடியாது. மானசரோவர்ல அது ஜாஸ்தியா இருக்கக்கூடியது. அது கிட்ட வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சாச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா வெறும் பாலை தான் குடிக்கும், தண்ணியை வந்து வச்சிடும்.
சோ இப்ப நம்ம வீட்டுல நம்ம பசங்களுக்கு பாலும் தண்ணியும் கலந்து வச்சோம் அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் குடிக்க போறாங்க. அதுதான் வந்து டிஃபரன்ஸ் நம்மளுக்கும் நம்ம அந்த பறவைக்கும் உள்ள வித்தியாசம். இது எல்லாமே வந்து ஸ்பெஷல் பறவை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரி நம்ம வந்து பாகவதத்தை வந்து கேட்கணும். எப்படி வந்து இதெல்லாத்தையும் விட்டுட்டு எது கிரக்ஸோ எது வந்து நம்மளுக்கு தேவையோ அது அத்தனையும் வந்து கேட்கணும். ஏன்னா பாகவதத்தை கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு சாப்டர் எடுத்துட்டாச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதனுடைய இதெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க. இப்போ முதல் கேண்டோ அப்படின்னு இருக்கும்போது முதல் கேண்டோல எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த நடுவுல அத்தியாயத்துல வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னா இந்த எல்லாமே வந்து ஜடபூமி, எல்லாமே வந்து மாயை, இந்த இதுல எதுவுமே வந்து நம்ம வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்ட்டு அத்தியாயத்துல வந்து சொல்லிடுவாங்க. ஆனா கடைசி அத்தியாயத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த பாகவதத்தை கேட்கும் போது நம்மளுக்கு வந்து நோய்கள் தீரும், செல்வம் பெருகும், எல்லா இடத்துலயும் வந்து அமைதி நிலவும், எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல அத்தியாயம் பார்ப்போம், கடைசியில என்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்ப்போம். சோ அந்த கடைசி அத்தியாயம் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆஹா இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கேன், சரி நம்ம படிக்கலாம், நம்ம வாழ்க்கை கொஞ்சம் நல்லபடியா ஆகட்டுமே அப்படின்ட்டு. சோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நடுவுல இருக்கிறத வந்து மறந்துடுவோம். அந்த மாயை அப்படின்னு சொல்றத வந்து மறந்து போயிடுவோம். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அப்படி வந்து இது வந்து கேட்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ சௌனக முனிவர் வந்து கேட்கிறாரு அவர்கிட்ட, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட வந்து இந்த மாதிரி இவங்க எல்லாம் வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்காங்கல்ல, எப்படி வந்து ஆட்சி புரிகிறார்கள் அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. அவர் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இல்ல. அவரு ஏன் பீஸ்ஃபுல்லா இல்ல அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப அந்த நெருடல் வந்து இருந்துட்டே இருக்கு. நம்ம வந்து ஒரு இத்தனை பேரை நம்ம வந்து வீழ்த்திட்டு நம்ம வந்து இந்த அரியணையில உட்கார்றது அப்படின்னு வந்து அந்த நெருடல் வந்து அவர்கிட்ட வந்து இருந்துன்றது. அது வந்து கொஞ்சம் அவரை வந்து இருந்தாலும் அப்படி நெருடல் இருந்தாலும் அவர் வந்து நல்லபடியா வந்து ஆட்சி புரிஞ்சிருந்தாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அடுத்தது வந்து கிருஷ்ணர் வந்து துவாரகை கிளம்பும் போது எல்லாம் வந்து ரெடியா இருக்காங்க. ரெடியா இருந்து அவங்க வந்து என்ன அப்படின்னா கோபிகைகள் எல்லாருமே வந்து அவரை பார்த்து ரொம்ப கண்ணீர் வடிக்கிறாங்க. இவர் இத்தனை நாளா இங்க நம்ம கூடவே இருந்துட்டாரு, இப்ப வந்து கிளம்புறேன்றாரு, நம்மளுக்கு வந்து என்ன ஒரு இதுவாக போறது என்னன்றது தெரியலையே, நம்ம இத்தனை நாளா இந்த நிலத்துல அவரு இப்ப இந்த இதுவா தவழ்ந்து இந்த இடத்துலதான் ஃபுல்லா சுத்தி வந்து நம்மளுக்கு எல்லாமே அருள் பாலித்தார். இந்த இடத்த விட்டுட்டு அவரு கிளம்புறேன் அப்படின்றாரு, நம்மளுக்கு வந்து இந்த துயரம் எப்படி நம்ம தாங்க போறோம் தெரியலையே அப்படின்ட்டு எல்லா கோபிகைகளும் சொல்றாங்க. எல்லாருமே வந்து கிருஷ்ணரை வந்து பார்த்தாங்க. ஏன் அவங்க மாத்திரம் கிருஷ்ணரை பார்க்க முடிஞ்சது? ஹரே கிருஷ்ணா. நித்திய பிரேமிகள்லாம் ரொம்ப கிருஷ்ணரோட டிவோட்டிஸ். ஆமா, கம்ப்ளீட் சரண்டர், டோட்டல் சரண்டர். கொஞ்சம் கூட ஒரு டவுட்டே கிடையாது. நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வேண்டிப்போம், பகவானே இந்த மாதிரி நல்லபடியா எல்லாம் நடக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு டவுட் வரும், நம்ம வேண்டிட்டுமே அவர் காது கேட்டுதா என்னன்னு தெரியலையே, சரி நாமளும் ஒரு பிளான் போட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பிளான் போடுவோம். அது வந்து இருக்கக்கூடாது. பகவான்கிட்ட விட்டாச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா அவரே வந்து எல்லாமே வந்து பார்த்துருவாரு. அந்த நம்பிக்கை வந்து நம்மளுக்கு கண்டிப்பா வேணும். அதனாலதான் இதுதான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அது எதனால, மியூட் பண்ணிடுறலாம், மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், எல்லாரும் சத்தம் வருது. சோ நம்மளுக்கும் பிரஜபூமியில இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து வித்தியாசம். அதுதான் வந்து அங்க வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதுவும் வந்து அவங்க வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம வளர்ந்த பூமி அந்த மாதிரி பகவான் வந்து அதுதான் வந்து அசோசியேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அசோசியேஷன் முக்கியமானது. அப்புறம் வந்து நம்ம அந்த பூமியில என்னெல்லாம் நடந்தது அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளோட ரியாக்ஷன்ஸும் இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் வந்து இவரை வந்து சக்கராயுதத்துல வந்து தலைய சீவும் போது அந்த ரத்தம் யார அந்த மாதிரி தலைய சீவினார்? சிசுபாலன் வந்து சீவும் போது அந்த ரத்தம் வந்து கீழே சிந்தாம அவர் வந்து பாத்துட்டாரு. ஏன் ரத்தம் சிந்தக்கூடாது அப்படின்ட்டா அவர் நிறைய அந்த மாதிரி பாவ காரியங்கள்லாம் நிறைய வந்து செஞ்சிருக்காரு. நல்ல மனிதனோட ரத்தம் கிடையாது, அது அரக்கனுடைய ரத்தம் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த ரத்தம் வந்து கீழே சிந்தக்கூடாது அப்படின்னு வந்து பாத்துட்டாரு. ஏன் சிந்தக்கூடாது அப்படின்னா அந்த பூமியே வந்து அரக்கத்தனமா ஆயிடுமே அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து அதை ரொம்பவே வந்து ஜாகிரதையா பார்த்துட்டு இருக்காரு.
சோ இந்த தாம், அதாவது விருந்தாவன பிரஜவாசி தாம் வந்து அப்பேற்பட்ட பாக்கியத்தை வந்து செஞ்சதுனாலதான் அந்த இருக்கக்கூடிய பிரஜவாசிகள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப வந்து புண்ணியம் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர் வந்து நேரடியா வந்து பாக்குறாங்க. அவங்க வந்து அவர் வந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது அவருக்கு எல்லாருக்குமே வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம இந்த அத்தியாயத்தோட ஒரு சாராம்சம். சோ நம்ம இப்ப வந்து ஒரு இதுவா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? ஓத்ரா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. மேல உள்ள அந்த மேல உள்ள ஷேட் அந்த ஸ்லைடு ஸ்க்ரோல் பண்ணி அது கிளிக் பண்ணு மாதாஜி. அந்த மேல பாருங்க டாப்ல. இதுதானே? இல்ல ஷேர் போட்டு பாத்தீங்களா? ஷேர். ஓகே. ஷேர்ன்றது வரும்போது உங்களுக்கு வந்து மேல பாருங்க டாப்ல பாருங்க ரைட் சைடுல. ஆமா இருக்கு. பட் அது ஷேர் பண்ணினா இல்ல பக்கத்துல இன்னொரு பட்டன் இருக்கு. ஸ்லைட் ஷோ. அந்த இது அந்த பக்கத்துல தான். ஓகே. அதை கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஃபுல் ஸ்கிரீன் வருது. ஓகே, நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அது துவாரகையோட இது வந்து நிலத்தை வந்து கட்டுறேன். துவாரகை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். துவாரகை வந்து அந்த பூமி வந்து பாத்தீங்க, அந்த கோவில் அத்தனையே வந்து கிருஷ்ணர் வாழ்ந்த இடம். பேலஸ் அத்தனை பேரும் அந்த பேலஸ் வந்து கட்டினது வந்து ஒரே ராத்திரியிலே வந்து யார் கட்டினாரு? விஸ்வகர்மா வந்து கட்டினாரு. ஒரே ராத்திரியிலேயே அதை வந்து கட்டினாரு. அவ்வளவு விஸ்வகர்மான்றது நம்ம பூமியில பிறந்தாரா? எல்லாமே தேவலோகத்துல இருந்தவர். அதனாலதான் இப்போ வந்து சில கோவில்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சில கோவில்கள்லாம் வந்து நம்ம சாதாரண மக்கள் வந்து கட்டக்கூடிய கோவில் வந்து கிடையாது. அது வந்து எப்படி வந்து விஸ்வகர்மா வந்து கட்டினாரோ அது மாதிரி வந்து மற்ற வேற்று கிரகத்துல இருந்து வந்து அந்த கோவில்கள்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்கு. அதனால்தான் இந்த இந்திய பூமி வந்து இந்த பூமி வந்து கர்ம பூமி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இங்க பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் வந்து நேரடியா பகவானை போய் சென்றடையும், அந்த மாதிரியான பூமி. அதனால இந்த பூமியில பிறக்கிறதுக்கு ரொம்பவே நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த துவாரகை நகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து கிருஷ்ணர்லாம் வந்து இங்க இருந்து கிளம்பி போயிட்ட அப்புறம் அது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா வந்து இந்த அரேபியன் சி இருக்கு இல்லையா, அந்த கடல்ல வந்து அது அத்தனையும் வந்து மூழ்கிடுது. வந்து மூழ்கி அதோட இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட ரிமைன்ஸ், அதாவது அது அப்படியே வந்து இறங்கிடுது. எப்படி வந்து தனுஷ்கோடி வந்து கடலால சூழப்பட்டதோ அதே மாதிரி இதுவும் வந்து அப்படியே இறங்கிடுது. அதோட ரெம்னன்ஸ், அதாவது அதோட ரிமைன்ஸ் வந்து கண்டுபிடிச்சு அது வந்து அப்பதான் வந்து இது சயின்டிஸ்ட் எல்லாருமே வந்து என்ன நம்பினாங்க, என்ன அப்படின்னா கிருஷ்ணர் ஒருவர் இருந்தாரு, அவருடைய பேலஸ் வந்து இதுதான் அப்படின்றத வந்து நம்பினாங்க. சோ ஒவ்வொன்றும் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆதாரங்களோடு தான் பகவான் வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிருக்காரு. நம்ம வந்து அந்த நம்மளுடைய மூளைக்கு அது வந்து எட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப டிலே ஆகுது. அடுத்தது வந்து நம்ம சோனகுமாரி மத்தாச்சி படிங்க. மத்தாச்சி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 1.10.1. சௌனக உவாசா. சௌனக முனி வினவினார், அவரது உரிமையுள்ள பரம்பரை சொத்தை அபகரிக்க விரும்பிய எதிரிகளை கொன்ற பின் சமவாதிகளிலேயே மிக சிறந்தவரான யுதிஷ்டிர மகாராஜன் அவரது சகோதரர்களின் உதவியுடன் பிரஜைகளை எப்படி ஆண்டார்? நிச்சயமாக கட்டுப்பாடற்ற உணர்வுடன் ராஜ்யத்தை அவரால் சுதந்திரமாக அனுபவித்திருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க அதுதான் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, எப்படி வந்து அவர் வந்து எல்லாரையுமே வந்து கொன்னுடாங்க இல்லையா, அவர் கிருஷ்ணரே அதுதானே வந்து சொல்றாரு. போர்ல வந்து எல்லாருமே வந்து கொன்னாச்சு, கொன்னுட்ட அப்புறம் நீங்கள் மாத்திரம்தான். அவர் வந்து 11ஆவது அத்தியாயத்துல இது ரொம்ப அழகா வந்து சொல்றாரு. நான் வந்து எல்லோரையும் அழிக்கிறதுக்காக வந்திருக்கேன், உங்களை தவிர அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அத்தனை பேரும் இறந்துட்ட அப்புறம் யுதிஷ்டர் வந்து ஒரு மகாராஜனாக அந்த ஆட்சியை வந்து புரிய ஆரம்பிச்சார். யாரு? அவங்களுடைய தம்பிமார்களோட சேர்ந்து இந்த ஆட்சியை வந்து புரிஞ்சாரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. இரண்டாவது படிங்க மத்தாஜி. சூத கோஸ்வாமி கூறினார், உலகை பராமரிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டுத்தீயை போன்ற கோபக்கண்ணனால் அழிக்கப்பட்ட குரு வம்சத்தை பழைய நிலைக்கு கொண்டு வந்து யுதிஷ்டர் மகாராஜனை அவரது சொந்த ராஜ்யத்தில் திரும்பவும் சாபித்த பிறகு மன திருப்தி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க எல்லாருமே வந்து குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான்.
அதனால்தான் வந்து திருதராஷ்டிரன் என்ன பண்ணாரு, போர் நடக்கிறதுக்கு முன்னாடி முதல் ஸ்லோகமே அவர் வந்து தான் வந்து குரு வம்சமும் அவங்க எல்லாம் வந்து பாண்டவர் அப்படின்ற ஒரு இது சொல்லிட்டாங்க. எல்லாமே ஒரு லீனியேஜ்ல தான் வருது. நம்ம தாத்தா அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் ஒரே தாத்தா அப்படின்னு வந்து அந்த மாதிரிதான் இப்ப வந்து எல்லாருமே அந்த தாத்தாவோட இதுதான், அந்த வம்சத்துல தான் எல்லாரும் வரோம் அப்படின்றது இந்த இது வந்து திருதராஷ்டிரன் வந்து மறந்துட்டாரு. சோ அதை நிலைநிறுத்துறதுக்காக இந்த குரு ஃபேமிலி அப்படின்னா கௌரவர்கள் அப்படின்னாலே உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்க வந்து கெட்டவர்கள் அப்படின்ற மாதிரி அதை வந்து அழிச்சு பகவானோட காரியமா பகவானோட செயலே இதுதான் வந்து சொல்றாரு. அதை அத்தனையும் அழித்து பகவான் வந்து அந்த பெருமையை வந்து நிலைநாட்டுறதுக்காக யுதிஷ்டரை வந்து மகாராஜனாக ஆக்கினார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்பதான் அவருக்கு வந்து திருப்தி அடைந்தது. ஹரே கிருஷ்ண. 10.1.3 பீஷ்மர் தேவரும் வெல்ல முடியாதவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பேசியதை கேட்டு ஞானோதயம் பெற்ற யுதிஷ்டர் மகாராஜனின் எல்லா சந்தேகங்களும் தீர்ந்து விட்டதால் அவர் அதிக அறிவுபூர்வமாக விவகாரங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார். இவ்வாறாக அவரது இளைய சகோதரர்கள் அவரை பின்தொடர பூமியையும் கடல்களையும் அவர் ஆட்சி புரிந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பீஷ்மதேவரும் வெல்ல முடியாதருமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் பேசியதை கேட்டு ஞானோதயம் பெற்ற யுதிஷ்டர். சோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. எப்போ யுதிஷ்டர் வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. அந்த போர் எல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போனாரு. நீங்க பீஷ்மர்ட்ட போய் அவர்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. அட்வைஸ் கேட்கறதுக்கு முன்னாடி பகவான் வந்து இவர்கிட்ட பீஷ்ம தேவர்கிட்ட வந்து பேசுறாரு. அவங்க ரெண்டு பேரோட உரையாடல் கேட்கும் போது யுதிஷ்டருக்கு வந்து, அதனாலதான் நம்ம வந்து பெரியவங்க யாராவது பேசும்போது குறுக்க பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணமே இதுதான். அவங்க என்ன சொல்ல வராங்க, நம்மளுக்கு அதுல ஏதாவது வந்து கிடைக்குமா அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்கணும். சோ அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவருக்கு வந்து ஞானோதயம், ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு பொறி வந்து பட்டாலே போரும். எப்படி வந்து பில்வர் மங்க டாக்கூருக்கு வந்து இந்த சிந்தாமணி அப்படின்றவங்க வந்து ஒரு பொறி தட்டினாங்களோ, நீ இவ்வளவு கேவலமா ஆயிட்டியே அப்படின்ட்டு வந்து அந்த ஒரு பொறி வந்து அவரை வந்து அப்படியே வந்து யூ டர்ன் பண்ண வச்ச மாதிரி இவருக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறது, அது வந்து ஞானோதயம் வந்தது. என்ன அப்படின்னா அவருக்கு எல்லாம் ஏற்பட்ட அத்தனை சந்தேகங்களும் வந்து தீர்ந்து அவரோட அறிவுபூர்வமான விவகாரங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அறிவுபூர்வமா அப்படின்னா இத்தனை நேரமா என்ன நினைச்சிட்டு இருந்தாரு அப்படின்னா, நான் அவங்களை கொன்னுட்டேனே, என்ன பாவம் வந்து சேரும் அப்படின்ற அவர் வந்து அந்த மாதிரி நினைக்கல அப்படின்னா கூட கொன்னுட்டேனே அப்படின்ற அந்த இதுல இருந்தது. இப்ப வந்து ஒரு தெளிவு வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. அவரை ஃபாலோ பண்ணி அவருடைய பிரதர்ஸ் 4 பேரும் வந்து கிளம்பி அவருடைய வந்து பின்தொடர்ந்தாங்க. 4. யுதிஷ்டிர மகாராஜனின் ஆட்சி காலத்தில் மேகங்கள் மக்களுக்கு போதுமான மழையை பொழிந்தன. பூமியோ மனிதனின் எல்லா தேவைகளையும் மிகுதியாக உற்பத்தி செய்தது. பசு அதன் பருத்த பால் சுரபிகளாலும் மகிழ்ச்சியான மனோநிலையினாலும் மேய்ப்பு நிலங்களை ஈரமாக்குவது வழக்கம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ சாதாரணமா வந்து சொல்லுவாங்க இல்லையா, ராஜாவிட்ட வந்து கேட்கிற மும்மாரி மழை பெய்ததா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. சோ அதுதான் வந்து ஒரு நாட்டோட வளத்துக்கே வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த நாடு வந்து சுபிக்ஷமா இருக்கு அப்படின்னா மழை வந்து கண்டிப்பா வந்து பெஞ்சது அப்படின்னா எல்லா வளங்களும் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நடக்கும். அதுதான் இங்கேயும் வந்து சொல்றாங்க. இந்த மக்களும் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எப்பவுமே வந்து பகவான் வந்து பகவானுக்கு பிடித்தமானது என்ன அப்படின்னா பிராமணர்களையும் பசுக்களையும் யார் எந்த மன்னர் வந்து ரட்சணை செய்கின்றார்களோ அந்த பூமி வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இவர் வந்து யுதிஷ்டர் கேட்கவே வேண்டாம், எல்லாத்துக்குமே அவர் வந்து பகவான வந்து ஒரு முன்னிறுத்தி அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் தான். சுரபி பால், பருத்த பால் சுரபிகளாலும், சுரபி அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எப்பவுமே வந்து பால் கொடுக்கக்கூடிய, கொஞ்சமும் வந்து வற்றாத அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதனால பசுக்கள் வந்து பால் நிறைய சுரந்து கொடுத்ததுனால அந்த பசு அந்த பால்னாலே வந்து அந்த பூமி வந்து ஈரமாக்கப்பட்டது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நதிகள், சமுத்திரங்கள், குன்றுகள், மலைகள், காடுகள், கொடிகள் மற்றும் சக்தி வாய்ந்த மருந்து சாமான்கள் ஆகியவை ஒவ்வொரு பருவ காலத்திலும் தாங்கள் செலுத்தும் வரியாக அவற்றின் உற்பத்தியில் பொருட்களை அரசருக்கு மிகுதியாக அளிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே சமுத்திரமாகட்டும் எல்லாமே வந்து வளம் ஜாஸ்தி இருந்தது. இந்த சமுத்திரங்கள் வளம் இருக்கணும், நதிகளும் வந்து வளமையா வந்து இருக்கணும். நதிகள்லாம் வந்து பொல்யூஷன் ஆகக்கூடாது. சோ நான் வருடங்கள் ஓட ஓட என்ன ஆச்சு அப்படின்னா அந்த நிலைமை அத்தனையும் மாறி நிறைய வந்து பொல்யூஷன் வந்து ஜாஸ்தி. எப்ப வந்து நம்ம வந்து கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சு அது ஒரு மாற்று இதுவா இயற்கையை நம்பாத நம்ம மாற்று வழியில நம்ம போனதுனால நம்ம வந்து நாமளே வந்து இயற்கையை வந்து சீரழிச்சிட்டோம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அதனால என்ன ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலப்படம் உள்ள பொருட்களாவே நம்மளுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. வியாதிகள் வந்து ஜாஸ்தி பெறுகிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நாம தான் வந்து அதுக்கு வந்து காரணம். சோ மருந்து சாமான் அப்படின்னு வரும்போது எப்ப நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசனை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்பவே நம்மளுடைய வளங்கள் அத்தனையும் வந்து போயிடுது அப்படின்ட்டு அர்த்தம். சோ நம்ம வந்து அதுக்குதான் வந்து 4வது வேதமா வந்து என்ன வேதம் அது? வேதம். அதர்வண வேதம். அதர்வண வேதத்துல ஒரு பகுதி தான் வந்து ஆயுர்வேதம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த ஆயுர்வேதம் வந்து ஃபாலோ பண்ண என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய உடம்பு வந்து அதுக்கு வந்து ஏற்றாற் போல அது வந்து மாறுகின்றது. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து வியாதிகளும் வந்து கம்மி ஆயிட்டு இருக்கோம். ஆனா இப்ப வந்து அப்படியே வந்து ரிவர்ஸ். அதனாலதான் நம்மளுக்கு வந்து வியாதிகள் வந்து ஜாஸ்தியா இருக்கு. உடனே எல்லாமே நம்மளுக்கு இப்ப வந்து என்ன அப்படின்னா எல்லாமே உடனே சரியாயிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பாக்குறோம். ஒரு உடம்பு ஜுரமா அப்படின்னா உடனே வந்து சரியாயிடணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த சிக்னல் வந்து நம்மளுக்கு வந்து தெரியல. அந்த உடம்பு வர ஜுரம் வருதா இல்ல நம்மளுக்கு வந்து வயித்தால போறது அதெல்லாம் இருந்தது எதுக்கு அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு வந்து நமக்குள்ள இருக்கு. அந்த அழுக்கு போறதுக்காக தான் இதெல்லாம் வந்து வெளிப்பாடு வருது அப்படின்றது நம்ம அறிவுக்கு வந்து அது எட்டுறது வந்து கிடையாது. நம்ம என்ன பண்றோம் உடனே வந்து அரெஸ்ட் பண்ணிடுறோம். அந்த அரெஸ்ட் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அதுதான் வந்து பிற்காலத்துல வந்து அது ஒரு பெரிய வியாதியா வந்து கொண்டு நிறுத்துது. ஏன் அப்படின்னா இந்த அழுக்குகள் அத்தனையும் வந்து சேர்றது, இந்த அத்தனையும் கெமிக்கல் அத்தனையும் வந்து போய் சேர்றதுனால என்ன ஆகுது அது வந்து பெரும் வியாதியா இருந்த நம்மளுக்கு வந்து அந்த வியாதிக்கு காரணம் யாரு அப்படின்னா நாம தான் வந்து அதுக்கு காரணம் அப்படின்றது வந்து தெரியணும். ஏன்னா எல்லாரோட பாடியிலயும் வந்து நாமளே வந்து சரி பண்றதுக்கான இம்யூன் சிஸ்டம் வந்து நமக்குள்ளேயே இருக்கு. சோ அதை வந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம மதிப்பு கொடுத்தாகணும். அந்த மதிப்பு கொடுக்கறது தான் வந்து இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸ் தான் வந்து பகவான் வந்து சொல்லுவார் உள்ள நீ எடுக்காத அப்படின்னு வந்து சொல்லும் போது நம்ம அதையும் மீறி நம்ம வந்து எடுப்போம். சோ அதனால்தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அந்த காலத்துல யுதிஷ்டர் ஆண்ட காலத்துல இந்த மருந்து சாமான்கள் அதாவது ஹெர்பல் மெடிசின்ஸ் அத்தனையும் வந்து ரொம்ப அழகா வந்து இருந்ததுனால அந்த உற்பத்தியும் வந்து ஜாஸ்தியா இருந்தது. அரசருக்கு வந்து அது நிறைய வந்து வரி பணத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆறாவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அரசருக்கு எதிரிகளே இல்லை என்பதால் எந்த சமயத்திலும் ஜீவராசிகள் மனவேதனைகளாலோ வியாதிகளாலோ அதிகமான உஷ்ணத்தாலோ குளிராலோ பாதிப்படையவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கல இல்லையா? இந்த வரிகளை நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம பெருசா நம்மளுக்கு முன்னாடி எழுதி வைக்கணும். அரசருக்கு எதிரிகளே கிடையாது. நம்ம நாட்டுக்கு வந்து எதிரிகள் நிறைய இருந்துட்டு இருக்காங்க. நம்ம நம்மளுக்குள்ளேயே எதிரிகள் நிறைய இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ அவருக்கு வந்து யுதிஷ்டருக்கு வந்து எதிரிகளே கிடையாது. அதனால ஸ்மூத்தா போயிடுறது. எப்படி எப்படின்னா ஜீவராசிகளும் வந்து மனவேதனை அப்படின்றது இல்ல. ஐயோ இந்த அரசன் வந்துட்டாரே அப்படின்ற அந்த மனவேதனையும் இல்ல. வியாதிகள் முதல்ல அதுதான் இல்ல. வியாதிகளும் கிடையாது. ரொம்ப வந்து சம்மர்ல வந்து ரொம்ப ஹீட் ஜாஸ்தியாகும், குளிர்ல காலத்துல வந்து ரொம்ப குளிராகும், அந்த மாதிரிலாம் எல்லாமே வந்து சம அளவுல இருந்ததுனால பாதிப்படையவே இல்லை. அந்த நம்ம அதை இமேஜின் பண்ணோம்னா எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு இப்ப இருந்ததுன்னா நல்லா இருக்கும் மாதாஜி. வசந்த காலம் மாதிரி இருக்கும் மாதாஜி. ரொம்ப நல்லா இருக்கும். டாக்டர் எல்லாம் செலவு மிச்சம் அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லையா? மனவேதனை எல்லாம் இல்லைன்னா மனசு நம்ம மனம் ரொம்ப நல்லா இருக்கும். எதிரிகள் இல்லைன்னா இன்னும் நல்லா இருக்கும் மாதாஜி. ஆமா. சோ அதுதான் வேண்டும். மருந்து சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்க வேணாம் மாதாஜி. ஆமா அதுதான் சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய இருக்கு மாதாஜி. இயற்கை உணவு சாப்பிடணும், இயற்கையில எல்லாம் தயார் பண்ணணும், மெடிசின்ஸ் எல்லாம் போடாத. அப்பதான் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீஹரி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது உறவினர்களை சமாதானப்படுத்தவும் அவரது சொந்த தங்கையை சுபத்ரா திருப்திப்படுத்தவும் ஒரு சில மாதங்கள் ஹஸ்தினாபுரத்தில் வசித்தார்.
ஆமா. சோ அவர் எதுக்காக இருந்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, ரீசன் சொல்றாரு. நான் எத்தனை நாளா ஏன் இருந்தேன் அப்படின்னா, என்னோட எல்லாம் இந்த மாதிரி போர்லாம் முடிஞ்சது. போர்னால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாத அவரோட தங்கை சுபத்ரா. சுபத்ரா யாரு? அர்ஜுனனுடைய மனைவி. அர்ஜுனனுடைய மனைவி. அவருடைய சொந்த தங்கையை திருப்திப்படுத்தவும். ஏன்னா அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எத்தனை பசங்க வந்து இறந்துட்டாங்கல்ல அங்க இதுல. திருப்திப்படுத்தவும் இறந்தது இன்னும் மனசு கஷ்டமாயிடுச்சு. ஆமாமா. ஒரு சில மாதங்கள் ஹஸ்தினாபுரத்தில் அதுக்காகவே அவரை சமாதானப்படுத்துறதுக்காக எல்லாரும் உடனே இதுலயே நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, ஏதாவது இறப்புக்கு போனோம் அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்களோட இறப்புக்கு போனோம் அப்படின்னா அவங்கள முதல்ல நம்ம வந்து சமாதானப்படுத்தணும். அது எல்லாத்தையும் முடிஞ்சு நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வர்றது வந்து அது வந்து நம்ம அட்டெண்டன்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிடும். சோ அவங்கள இருந்து சமாதானப்படுத்தி அப்புறம் அவங்களோட கொஞ்சம் தங்கி அவங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு. முன்னெல்லாம் அப்படிதான் வந்து இருந்துட்டாங்க. அந்த இறப்புக்கோ எதுக்கு வந்தாலும் ஒரு 10-15 நாள் இருந்துட்டு அப்படிதான் வந்து போவாங்க. அதனாலதான் வந்து அந்த அந்த இதுவே உறவு முறையே வந்து ரொம்ப பிரமாதமா வந்து இருந்துன்றது. இப்ப வந்து ஹாய் பாய் அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. வந்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த ஒட்டுதல் வந்து இல்லாதபடி இருக்கு. என்னோட குடும்ப விஷயத்துல நீ எனக்கு தலையிடணும் அப்படின்ற மாதிரி, சொந்த அண்ணன் அவங்களே வந்து என்ன குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி ஆயிடுது. சோ அதனால நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி என்ற சிஸ்டம் வந்து மெதுவா வந்து குறைஞ்சன்னு வந்ததுக்கான காரணமே வந்து நம்மளுடைய ஆசா பாசங்கள் ஜாஸ்தியானதுனால தான். அவங்க கிட்ட இருக்க என்கிட்ட இல்ல அப்படின்றதுனாலதான். அதை எப்படியாவது நான் அடையணும் அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது. இங்க கிருஷ்ணா ரொம்ப அழகா வந்து சொல்லும் போது நம்ம அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம், நம்மளுடைய ஃபேமிலி அப்படி இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதன் பிறகு புறப்படுவதற்கு அன்பு கேட்ட பகவானுக்கு மன்னர் சம்மதித்ததும் பகவான் யுதிஷ்ட மகாராஜனின் பாதங்களில் சிரம் தாழ்த்தி அவரை வணங்கினார். அரசரும் அவரை தழுவிக்கொண்டார். இதன் பிறகு மற்றவர்களால் தழுவிக் கொள்ளப்பட்ட பகவான் அவர்களது வணக்கங்களை ஏற்றுக்கொண்டதும் தமது ரதத்தில் ஏறினார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் எல்லாருமே மியூட் பண்ணி வச்சுட்டீங்களா? நான் இது வரும். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து அனுமதி கேட்கிறாரு, நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. மன்னர் சம்மதித்ததும் பகவான் யுதிஷ்டர் மகாராஜனின் பாதங்களில் சிரம் தாழ்த்தி அவரை வணங்கினார். அரசரும் அவரை தழுவி கொண்டார். இதன் பிறகு ஏன் வந்து அவருடைய பாதத்துல வந்து சிரம் தாழ்த்தினார்? பகவானை விட பெரியவர் மாதாஜி. அதனால இல்ல, பகவான் போய் அவருடைய கால்ல விழுகிறாரே மாதாஜி. சரண்டர் ஆயிட்டார். பகவானோட கால்ல சரண்டர் ஆயிட்டார். பகவானோட கால்ல இவர் இல்ல, இவரு பகவான் வந்து தழுவிண்டாரு இல்லையா? அவர் வந்து யுதிஷ்டர் கால்ல வந்து சிரம் தாழ்த்தி பகவான் யுதிஷ்ட மகாராஜனின் பாதங்களில் சிரம் தாழ்த்தி அவரை வணங்கினார் அப்படின்ட்டு வந்து வணங்குறார். பெரியவங்க கால்ல வந்து விழணும், இந்த மாதிரிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கத்து கொடுக்குறாரு. ஆசீர்வாதம். மாதாஜி, நீ பிரியா பாலாஜி மாதாஜி என்ன சொன்னீங்க? பெரியவங்க கால்ல பெரியவங்கன்னா இப்படிதான் நடந்துக்கணும்னு கத்து கொடுக்குறாரு மத்தவங்களுக்கு. ஓகே, வேற யாராவது? அவங்க வந்து தர்மத்தின் வழி நடப்பவர், தர்மத்துக்கு என்னைக்கும் சிறை சார்த்துவார் கிருஷ்ணர். தர்மம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நிற்பார் அவர். அதனால அவர் வந்து அவரு மாதிரி பக்தி செலுத்துறவங்களும் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு பக்தி சரணாகதி. கரெக்ட், எல்லாம் சொல்லிட்டீங்க. ஒரு பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படின்னா, இல்ல அது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவரு வந்து மன்னர், உலகத்துக்கே வந்து மன்னர். யுதிஷ்ட மகாராஜ் வந்து உலகத்துக்கு மன்னன். அதனால உலகத்துக்காக மன்னனாக இருக்கக்கூடியவரை வந்து நம்ம சிரம் தாழ்த்திதான் வணங்கணும். அவர் எப்பேற்பட்ட அவர் வந்து இங்க வந்து யுதிஷ்டர் வந்து டாப் மோஸ்ட், அவரோட குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து டாப் மோஸ்டா இருந்தது. அது ஒரு இது இருந்தாலும் அவர் வந்து முதல் இது என்ன அப்படின்னா, நம்ம முதல்ல யார் வந்து நம்மளோட ஹையர் அத்தாரிட்டி இருக்காங்களோ அவங்கள வந்து கண்டிப்பா வந்து வணங்க வேண்டியது இங்க வந்து பகவான் வந்து உணர்த்துகின்றார். அதுதான் இப்ப வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு அப்படின்னா அவரே நம்ம
கண்டிப்பாக வணங்க வேண்டும், அவருக்கு மரியாதைகளை கொடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல வந்து பகவான் வந்து சொல்றார். நீ எப்பேற்பட்ட இருந்தாலும், நீ வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கலாம், நீ நாட்டுல வந்து இந்த உலகத்திலேயே வந்து பணக்கார வரிசையில இருக்கலாம், 2வது 3வதுன்னு இருக்கலாம், பட் இருந்தாலும் நாடுன்னு வந்தாச்சு அப்படின்னா உனக்கு நீ வந்து பிரைம் மினிஸ்டர் கீழே தான் வர அப்படின்றது நம்ம வந்து இதுல வந்து தெரியாது. அதனால்தான் யுதிஷ்ட மகார் பாதங்கள்ல வந்து மொரவர் வந்து பகவான் வந்து தன்னை எப்பவுமே வந்து பகவான் வந்து வெளிக்காட்டவே கிடையாது. அவர் வந்து தான் பகவான் அப்படின்றது வெளிக்காட்டுறதே கிடையாது. அப்படி இருந்தாரு அப்படின்னா இவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்பே பண்ணிருக்க மாட்டாரு. யார் ஒருவருக்கு வந்து பகவான் வந்து வெளிச்சமா தெரிகிறாரு அப்படின்னா, யார் வந்து பியோர் டிவோட்டியா நல்ல பக்தியில யார் இருக்காங்களோ அவங்களுக்குதான் வந்து பகவான் வந்து தெரியும். அப்படி மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து அது வந்து தெரியவே தெரியாது. இந்த நாத்திகவாதிகள் அவங்களுக்கு எல்லாம் வந்து பகவான் வந்து தெரியவே தெரியாது. அவரே வந்து சொல்றாரு, துஷ்கிருத்தினோ அப்படின்ட்டு மூடர்கள் தாமர்கள் அப்படி அவங்களுக்கு எல்லாம் வந்து தெரியவே தெரிய மாட்டேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. சோ இங்கே பகவான் வந்து திவ்ய கண் கொடுத்தாதான் தெரிய முடியும், இல்லாட்டி தெரியாது. அவர் திவ்ய கண்ணு அவர் கொடுக்கணும் எல்லாருக்கும், இல்லாட்டி பார்க்க முடியாது யாரையும். இல்ல அதுதான் அனன்ய பக்தி பண்ணியாச்சுன்னா அப்படின்னா அவர் வந்து ஞான கண்ணு கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. பகவான் பேர்ல முழு நம்பிக்கை, டோட்டல் சரண்டர், டோட்டலா அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சரண்டர் ஆயாச்சு அப்படின்னா அவர் தானே வெளிப்படுறார். அதனால்தான் பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பகவத்கீதையில வந்து சொல்றது, நான் என்ன சொன்னாலும் நான் வந்து பொறுத்துப்பேன், ஆனா என்னோட பக்தனை வந்து யாராவது இழிவுபடுத்தினாங்க அப்படின்னா அதை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். நம்மளுடைய ISKCON இதுலயே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வைஷ்ணவ அபராதம் அப்படின்றாங்க. ஒரு வைஷ்ணவரை வந்து நம்ம வந்து அனாவசியமா வந்து குறை சொல்லக்கூடாது. சொன்னினோம் அப்படின்னா அது வந்து அபராதம், நம்மளுக்குதான் வந்து அது நல்லது கிடையாது. அதனால அபராதம் வந்து பண்ணக்கூடாது. அவரு வந்து நம்ம கண்ணுக்கு வேணா அவர் வந்து இந்த மாதிரி பண்றாரு அந்த மாதிரி பண்றாருன்றது தோணும். ஆனா பகவானோட கண்ணுக்கு அவர் என்னைக்குமே வந்து தன்னுடைய பக்தர் அப்படின்றத எடுத்துட்டு போவார். அதனாலதான் இந்திரன் வந்து எவ்வளவு ஆசைப்பட்டு எது பண்ணாலும் இந்திரனுக்கு எல்லாமே கொடுத்ததுக்கான காரணம் எதுக்கு அப்படின்னா அவர் வந்து பகவானுடைய சிறந்த பக்தர். அதனால்தான் அவருக்கு வந்து இந்திரனுக்கு வந்து இந்த இந்திர பதவியை வந்து கொடுத்து எல்லாமே வந்து கொடுத்திருக்காரு. இந்திரன் எவ்வளவு ஆசைப்படுறாரு, எத்தனையோ விஷயங்கள்லாம் அவர் வந்து பண்ணியிருக்காரு. இருந்தாலும் பக்தன் வந்து அவர் ஏன் அந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து அருளினார் அப்படின்னா அவர் வந்து சிறந்த பக்தர் அப்படின்னு. பக்தர் பகவானுக்கு என்ன அப்படின்னா பக்தர்கள் வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அது வந்து ரெடி டு, அதனால்தான் வந்து சொல்றாங்க, நீ வந்து பக்தனா ஆயிடுச்சு, சிறந்த பக்தனா அனன்ய பக்தியா வந்தாச்சு அப்படின்னா நீ என்ன கேட்கிறே நான் அதை கொடுத்துருவோம், உனக்கு நான் சேவகனா இருப்பேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்றேன். அதுதான் இங்க வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அரசரும் அவரை தழுவிக்கொண்டார். இதன் பிறகு மற்றவர்களால் தழுவிக்கொள்ளப்பட்ட பகவான் அவர்களது வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டதும் தமது ரதத்தில் ஏறினார். இப்ப வந்து ரதத்துல வந்து ஏறிட்டார் அவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9-10. ஹரே கிருஷ்ணா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை விட்டு பிரிவது சாத்தியமில்லை என்பதால் அச்சமயத்தில் சுபத்ரா, திரௌபதி, குந்தி, உத்தரா, காந்தாரி, திருதராஷ்டர், யுதிஷ்டர், கிருபாச்சாரியார், நகுலன், சகாதேவன், பீமசேனன், தௌயா மற்றும் சத்தியவதி ஆகிய அனைவரும் கிட்டத்தட்ட மூச்சையடையும் நிலைக்கு வந்துவிட்டனர். ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருக்குமே வந்து அவரு நம்ம விட்டு கிளம்ப போறாரே அப்படின்றது வந்து யாருக்குமே வந்து தாங்க முடியல. அதனாலதான் இவங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து மூச்சை மயக்கம் போடுற நிலையில வந்துட்டாங்க அவங்க. பீமசேனன், நகுலன், நகுலன், சகாதேவன், கிருபாச்சாரியர், யுயுத்சன், திருதராஷ்டிரன், உத்ரா, காந்தாரி, சுபத்ரா, குந்தி எல்லாருமே வந்து அவர் போகாத அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா அவர் கண்டிப்பா வந்து போய்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலையில. அடுத்தது வந்து 11-12. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தீய உறவை ஒழித்து தூய பக்தர்களின் சகவாசத்தினால் பரம புருஷரை அறிந்து கொண்ட புத்திசாலிகள் பகவானின் பெருமைகளை ஒரே ஒரு முறை மட்டுமே கேட்டிருந்தாலும் அவற்றை திரும்ப திரும்ப கேட்பதிலிருந்து அவர்களால் ஒருபோதும் விலகி நிற்க முடியாது. அப்படியானால் பகவானுடன் நெருக்கமான சகவாசம் கொண்டும் நேருக்கு நேராக அவரை பார்த்து கொண்டும் அவரை தொட்டு கொண்டும் அவருடன் பேசிக்கொண்டும் உறங்கிக் கொண்டும் அமர்ந்து கொண்டும் மற்றும் அவருடன் உணவருந்தி கொண்டும் இருந்த பாண்டவர்களால் அவரது பிரிவை எப்படி சகித்து கொள்ள முடியும்? அதுதான். மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சோ இந்த தீய உறவை ஒழித்து தூய பக்தர்களின் சகவாசத்தினால் பரமபுருஷரை அறிந்து கொண்ட புத்திசாலிகள் பகவானின் பெருமைகளை ஒரே ஒரு முறை மட்டுமே கேட்டிருந்தாலும் அவற்றை திரும்ப திரும்ப கேட்பதிலிருந்து அவர்களால் ஒருபோதும் விலகி நிற்க முடியாது. சோ தீய உறவு, அதாவது ஒருத்தர் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அப்ரிஷியேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். யாராவது ஒரு நல்ல காரியம், ஏன்னா யாருமே வந்து ஃபுல் கெட்டவங்க கிடையாது. ஏதோ ஒரு 2-3 குவாலிட்டிஸ், குட் குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, என்ன வந்து இந்த குட் குவாலிட்டிஸ்னால அப்ரிஷியேட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து குட் ஆனா என்ன அப்படின்றது, நல்லவங்களா ஆனா என்ன அப்படின்றது அவங்களுக்கே வந்து தோணும். சோ நம்ம ஒருத்தரை வந்து குளோரிஃபை பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அவங்களுக்கே வந்து தன் மன மாற்றம் வந்து நிறைய வந்து நடக்கும். இங்க வந்து யாரை குளோரிஃபை பண்றாங்க அப்படின்னா, பகவானை வந்து குளோரிஃபை பண்றாங்க. அதாவது புகழாரங்கள் அவரை வந்து சொல்றாங்க. சோ அவரை வந்து அவருடைய புகழாரங்கள்லாம் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, ஒரு சாப்டர் எண்ட்லயும் நம்ம வந்து இந்த பலஸ்ருதின்னு இருக்கும். இதனால என்ன பலன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். சோ அந்த பலன்கள்லாம் கேட்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப ஏற்பட்ட கருணாமூர்த்தியா பகவான், அதாவது சொல்றாரு காயேன வாச்சா மனசேந்திரியா அப்படின்னு வந்து சொல்றாங்க இல்லையா. அந்த நான் வந்து உங்களோட பெருமைகள்லாம் கேட்டுட்டேன், என்னோட புத்தி எல்லாமே வந்து உங்களுக்கு சரண்டர். அது மூலமா நான் உங்களை தவறுதலா ஏதோ ஒரு சமயத்துல எண்ணினாலும் அதுக்கு மன்னிப்பு நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கடைசியா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல மனசேந்திரியா, இந்திரியங்கள் ஆமா, அதுதான் வந்து சொல்றாங்க. சோ அந்த இது வந்து அந்த பெருமைகளை நம்ம வந்து பகவான் 1000 நேம்ஸ் வந்து கேட்டுட்டு நம்ம யாராவது வந்து அவரை வந்து இழிவுபடுத்துமா? அதுதான் வந்து சொல்றாங்க. பகவானை வந்து திரும்பி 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 அவரை கேட்கும் போது அவர்கிட்ட இருந்து நம்ம விலகி நிற்கவே முடியாது. அதனால பகவானுடன் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நெருக்கமான சகவாசம் பண்ணணும். நெருக்கமான சகவாசம் அப்படின்றது, ஒரு கைய வந்து பகவானை பிடிச்சிட்டு இன்னொரு கைய வந்து நம்ம ஜடபூமியில வச்சுருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளால பகவான் கிட்ட வந்து போக முடியாது. அதனால நம்ம 2 கைகளையும் உயர்த்தி பகவானே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கும் போதுதான் அவருக்கு வந்து நம்மள வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். அப்பதான் அவர் வந்து நம்மள வந்து அவருடைய பார்வை வந்து நம்ம பேர்ல வந்து விழ ஆரம்பிக்கும் போது நம்ம இன்னும் மேலும் நம்ம வந்து பெருப்போம். நேருக்கு நேராக அவரை பார்த்து கொண்டும் அவரை தொட்டு கொண்டும் இந்த மாதிரியான பக்தர்கள் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து கூட ஃப்ரெண்டு மாதிரி எல்லாம் இருந்தார் இல்லையா அர்ஜுனன். இதுதான் ஒரு ரசம் அப்படின்னு சொன்னா. 5 ரசங்கள் என்ன, ஏதோ ஒரு ரசத்துல நம்ம வந்து அவரை வந்து ஹரே கிருஷ்ணா. சோ ஏதாவது ஒரு ரசத்துல, எது மாதுரிய ரசமோ இல்ல வாத்சல்ய ரசமோ இல்ல சாங்கிய ரசமோ இல்ல தாசிய ரசமோ, ஏதோ ஒரு இதுல வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து பகவானை வந்து நம்ம அந்த ரசத்துல இருந்தாதான் நம்ம அவர்கிட்ட வந்து சகவாசம் வச்சுக்க முடியும். இல்ல அப்படின்னா, நானும் தினமும் ப்ரே பண்றேங்க, நான் சாண்டிங் பண்றேங்க, நான் தியானம் பண்றேங்க அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ருட்டீன் மாதிரி ஆயிடுறது. நம்ம காலையில இருந்து சாப்பிடுறது போறது அப்படின்ற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி இல்லாம பகவானை வந்து ஏதோ ஒரு ரசத்துல நம்ம வந்து கண்டிப்பா அவரை அணுக வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவரோட பேசிக்கொண்டோம். இவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவருடைய வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம எல்லாருமே எப்படி பேசிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி அவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. அவருடைய நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம். கிருஷ்ணரும் வந்து அர்ஜுனனும் வந்து சேர்ந்தே உறங்குவார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவரோட அமர்ந்து கொண்டும் மற்ற அவரோட உணவும் அருந்தி மற்ற இருந்த பாண்டவர்களால் அவரது பிரிவை வந்து தாங்கவே முடியல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண. பாத்திரத்திற்குள் அவர்களுடைய இதயங்கள் அனைத்தும் அவருக்காக கரைந்தன. அவர்கள் மனக்கலவரத்துடன் இங்கும் அங்கும் நடந்தவாறு கண்களை சிமிட்டாமல் அவரையே பார்த்து கொண்டு இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து இது பார்க்கும்போது இந்த வரிகள் வந்து படிக்கும்போது எனக்கு வந்து என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, இந்த இவர் வந்து கிளம்புற ராமர், லக்ஷ்மணர், பரத, சத்ருக்னர். ராமர் முதல்ல அந்த சரையு நதியில இறங்குறாரு. அவர் இறங்கும் போதே ஆஞ்சநேயர் வந்து ஓடி வர்றாரு. அப்படியே ஓடி வந்து அவருக்கு வந்து நிக்க முடியல. நீங்களா கிளம்ப போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஓடுறாரு. அவரு ஃபுல்லா மரத்துக்கு இங்க அங்க போயிட்டு இருக்காரு.
அவரு. என்னால தாங்க முடியலையே ராமா, நீ இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன் ராமா அப்படின்னு வந்து கதறாரு, அப்படியே கதறாரு. அவரே வந்து பாத்துட்டு இருக்காரு. நீ வந்து இருந்து எல்லாம் நல்ல சேவகம் பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போறாரு அவரு. அவரு வந்து அவர் போறதை அப்படியே பாத்துட்டு இருக்காரு. என்னால தாங்க முடியல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்ப வந்து அவர் வந்து மேல எல்லாருமே கிளம்பி போய் 4 பேரும் வந்து கிளம்பி போய் மேல வந்து பகவான் ரூபத்துல வைகுண்ட லோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே 4 பிரதர்ஸும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லாரையுமே வந்து ஆசீர்வதிக்கிறாங்க. பகவான் அப்பதான் எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து பகவான் அப்படின்றது வந்து தெரிஞ்சது. பகவான் ராமர் வந்து பகவானாகவும் மற்றவ எல்லாமே வந்து அவருடைய சகாக்களாக இருந்து அவருடைய கூட இருக்கக்கூடிய சகாக்களாக இருந்து அவங்க எல்லாருமே ஜடபூமியில இருக்கிறவங்களை எல்லாருமே ஆசீர்வதிக்கிறார். அப்ப வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருந்தது. ஆஹா, நம்ம வந்து பகவத் சேவையை வந்து பண்ணிருக்கோமே, நான் இனிமேந்து உங்க சேவையை பண்ணி நான் தொடர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னைத்தானே வந்து சமாதானப்படுத்திக்கிறாரு. அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து பகவான் வந்து கிருஷ்ணா அப்படின்னாலே கவர்ச்சி அப்படின்னு அர்த்தம், அட்ராக்ஷன் அப்படின்னு அர்த்தம். சோ அந்த கவர்ச்சியினும் பாத்திரத்துக்குள் அவருடைய இதங்கள் அத்தனையும் வந்து கரைந்தன அவருக்காக. யார் பகவான் போறாரு, கிளம்புறாரு, இப்ப என்ன பண்ண போறோம், கொஞ்ச நாள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு மனக்களவு. அதனால இங்கும் அங்கும் நடந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இப்ப நம்மளுக்கு வேண்டியவங்க யாராவது நம்ம வீட்டுல வந்து தூணாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது கிளம்பிட்டாங்க, இந்த ஜடபூமியில இருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் வந்து மன அமைதியை வந்து கொள்ளவே கொள்ளாது. ஆனா இங்க வந்து பகவான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர் கிளம்புறாரு அப்படின்னா அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. கண்ணை கூட சிமிட்ட மறந்துட்டாங்க, அப்படியே பார்த்து கொண்டு இருந்தார்கள் அப்படின்றது. கிருஷ்ணரை ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை பற்றிய கவலையால் பெண் உறவினர்கள் கண்ணீர் மல்க அரண்மனையிலிருந்து வெளியே வந்தனர். அவர்களால் பெரும் கஷ்டத்துடன் தான் அவர்களால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடிந்தது. புறப்படும் வேளையில் கண்ணீர் விடுவது துரதிருஷ்டத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் அஞ்சினார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாங்க, யார் ஒருவர் வந்து கிளம்பும் போது வந்து கண்ணீர் வடிக்கப்படாது அப்படின்றதுக்கு இந்த இது வந்து ஆதாரமா இருக்கு, இந்த ப்ரூஃப் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணர் பற்றிய கவலையால் பெண் உறவினர்கள் எல்லா பெண்கள் அத்தனை பேரு என்ன அப்படின்னா சாதாரண பெண்கள் எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சுக்குவாங்க. சாதாரணமா ஒரு பிரிவே அப்படின்றது வந்து அழ ஆரம்பிப்பாங்க. சோ கண்ணீர் மால்க என்ன பண்றாங்க, அரண்மனையில இருந்து வெளியில வராங்க, பேலஸ்ல இருந்து வெளியில வராங்க. ஏன்னா அவர் கிளம்ப போறாரு அப்படின்றதுனால ரொம்ப அவங்களுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடுறது. சோ அந்த கிளம்புற சமயத்துல நம்ம கண்ணீர் வடிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறதுனால அது வந்து அதிர்ஷ்டம் இல்லாதபடி ஆயிடுமே, அதிர்ஷ்டத்தை ஒரு துரதிர்ஷ்டத்தை விளைவிக்கும் அப்படின்றதுனால பயந்துட்டே அவங்க வந்து தன்னோட கண்களை வந்து அப்பப்போ வந்து தொடச்சுட்டே வந்து அவங்க வந்து தன்னோட கண்ணீரை வந்து அடக்கின்றாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு பிரிவு வந்து அவங்கள வந்து தாங்க முடியல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவான் ஹஸ்தினாபுர அரண்மனையிலிருந்து புறப்படும் பொழுது மிருதங்கம், தோலநக்கர, துந்துரி மற்றும் துந்துபி போன்ற வெளிவேறு வகையான மத்தளங்கள், வெவ்வேறு வகையான புல்லாங்குழல்கள், வீணை, கோமுகா மற்றும் பேரி ஆகிய அனைத்தும் அவருக்கு மரியாதை காட்டுவதற்காக ஒன்றாக ஒலித்தன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பகவான் வந்து கிளம்பும் போது யாராவது வரும்போதும் இந்த மாதிரி மேளதாளங்கள் வந்து இருக்கும், கிளம்பும் போதும் வந்து மேளதாளத்தோட அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து அவர் புறப்படும் போது மிருதங்கம் இருக்கும், அப்புறம் வந்து பல்வேறு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து இருந்தது. வீணை இருந்தது, புல்லாங்குழல் இருந்தது, கோமுகா, பேரி, இத பேரிகைன்னு சொல்லுவாங்க. அது அனைத்தும் வந்து அவருக்கு வந்து மரியாதை எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து போட்டி போட்டுக்கொண்டு எல்லாருமே எப்படி வந்து தாமோதர அஷ்டகத்தின் போது அந்த குழல் ஆகட்டும் அந்த குண்டலங்கள் ஆகட்டும் பேசிக்கொள்றது ரெண்டுக்குள்ள, நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி இங்க வந்து எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு நான் தான் பெரிய சத்தத்தோட பண்ணுவேன் அப்படின்ட்டு எல்லாமே போட்டி போட்டுக்கொண்டு மரியாதையை வந்து பகவானுக்கு வந்து கொடுக்கின்றது. அப்பொழுது மாவீரரும் அன்பான ஆவலால் குருக்களின் அரச குடும்பத்து பெண்கள் அரண்மனை உச்சிக்கு ஏறி சென்று வெட்கமும் பாசமும் கலந்த புன்னகையுடன் பகவான் மீது மலர்களை பொழிந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானை காண வேண்டும். அதனால சில சமயம் நாமளும் ஓடுவோம் இல்லையா, மாதிரி இப்ப அவங்க வந்து நம்ம பிளாட்ல இருந்தோம் அப்படின்னா பிளாட் மாடியில போய் ஏறி நின்று பார்ப்போம், அவங்க கிளம்பிடுறாங்களா என்னன்றதெல்லாம் பார்ப்போம் இல்லையா. அந்த மாதிரி வந்து இவங்களும் என்ன பண்றாங்க, இந்த குருக்களோட அரச குடும்பத்தை பெண்கள் வந்து
அவங்க வந்து சாதாரணமா வந்து வெளியில வரமாட்டாங்க. அவங்க வந்து மேல உச்சிக்கு ஏறி அவங்க என்ன பண்றாங்க, அங்க இருந்து மலர் வந்து தூவுறாங்க. அவங்களுக்கு வந்து அதுல வந்து வெட்கமும் வருது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து அவங்க அத்தனை நாள் வரைக்கும் வந்து ஆண்கள் பார்த்து அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணினது கிடையாது. தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து வெளியில வந்து வருது வந்து ரொம்ப கஷ்டம். கதவு இடுக்குல இருந்தா அவங்க வந்து பேசுவாங்க. யாராவது வீட்டுல ஜென்ஸ் யாராவது வந்தாங்க அப்படின்னா கதவு இடுக்குல இருந்தா அவங்க வந்து பேசுவாங்க. வெளியில வரதுக்கு வந்து ரொம்ப வெக்கப்படுவாங்க. சோ எங்கேயும் வந்து பெண்கள் வந்து வெக்கப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, பகவான் மீது என்ன பண்றாங்க, மலர்கள் அத்தனையும் வந்து அதுதான் இங்க வந்து பாக்க. அப்பொழுது மாவீரரும் உறக்கத்தை வென்றவரும் பேரன்பிற்கு உரியவரும் பரமபுருஷரின் நெருங்கிய நண்பருமான அர்ஜுனன் ரத்தினங்களாலான கைப்பிடியையும் ஜரிகை முத்துக்களாலான சித்திர வேலைப்பாடுகளையும் கொண்ட ஒரு குடையை கையில் எடுத்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானுக்கு வந்து குடை பிடிக்கிறது, அதுல இருந்தா அந்த குடை வந்து அப்படின்னு இருக்கு. குடை பிடிக்கிறது எதுக்கு அப்படின்னா பகவானுக்கு வந்து நிழலை கொடுக்கறதோ, அவரும் வந்து ஒரு குடைக்கீழே இருந்து அவருக்கு வந்து சூரிய வெளியே அந்த இதுல இருந்து அவரை வந்து காப்பதற்காகவும் ஒரு மரியாதை நிமித்தமாக இதெல்லாம் வந்து பண்றாங்க. அந்த அந்த இதை வந்து டிஸ்கிரைப் பண்றாங்க. எப்படி அப்படின்னா ரத்தினங்களால் ஆன கைப்பிடியும், ரத்தினம் ஆன கைப்பிடிய ஜரிகை முத்துக்களான சித்திர வேலைப்பாடுகளும் கொண்ட ஒரு குடையை கையில் எடுத்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எப்படி வந்து இந்த ராவணனோட இதுக்கு போறத பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஞ்சநேயர் வந்து சுந்தரகாண்டத்துல வந்து விவரிக்கின்றாரு. இது ரொம்ப அழகா வந்து சொல்றாரு, இந்த மாதிரியான குடை வந்து இருக்கு. என்ன எல்லா இடத்துலயும் ரத்தனங்கள் மணிகள் அத்தனை இருக்கிறதுக்குள்ள காஸ்ட்லியான ஸ்டோன்ஸ் அத்தனையும் வந்து அவரோட மாளிகையில இருந்தது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அந்த மாதிரி அரக்க குணம் உள்ள ராவணன்கிட்டயே அதெல்லாம் இருக்கும்போது இந்த இது வந்து குடை வந்து இந்த வேலைப்பாடுகள்லாம் வந்து பண்றதை பார்த்த உடனே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ அப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து அந்த காஸ்ட்லியான ரத்னங்கள் அதெல்லாம் வந்து போட்டு வந்து கோவிலுக்குள்ள வச்சிருப்பாங்க. ஆனா இங்க வந்து வெளியில வரும்போது பல அலங்காரத்தோட ஜரிகையோட கொடை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ணா. உத்தவரும் சாத்தாகியையும் அலங்கார சாத்தியகியும் அலங்கார விசிறிகளால் பகவானுக்கு காற்றி விசிறியிட துவங்கினர். மதுவின் தலைவரான பகவான் மலர் தூவிய ஆசனத்தில் அமர்ந்து வழி நெடுங்க அவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டே இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உத்தவரும் இருந்தாரு, சாத்தியகியும் அவங்க வந்து இருந்தாங்க. அவங்க வந்து அலங்காரம் அது எப்படி வந்து விசிறிடே வந்து போறாங்க. பகவானுக்கு வந்து காற்று வீச துவங்கினர். மது தலைவரான பகவான், அதான் மதுசூதனா அப்படின்றது சொல்றாங்க. அவங்க வந்து என்ன பண்றாரு, மலர் தூவி ஆசனங்கள்ல உட்காந்து வழிநடுக அவர் வந்து இந்த மாதிரி பண்ணு. ஏன்னா எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவரோட வாயில இருந்து என்ன வரப்போறது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த உத்தரவுகளை வந்து சொல்லிட்டே போயிட்டு இருக்காரு. அதுதான் வந்து இங்க வந்து பாக்குறோம். ஸோ இதோட நம்ம வந்து இந்த இதை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக்ல வந்து ஏன்னா 33 இருக்கு, 33 ஸ்லோகங்கள் இருக்கு. அதனால இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. Thanks for coming. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji.